இந்த வீடியோவில் நம்ம சிபிஐ எப்படி க்ளீன் பண்ணுறது, ப்ளோயரை யூஸ் பண்ணி சிபிஐ எப்படி க்ளீன் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துங்க, இவ்வளோ டஸ்ட் இருக்குது இந்த சிபியூவில். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கேபினெட் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவும் போய் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. ஹார்ட்வேர் வீடியோஸ் நம்ம சேனலில் உடனே வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, ப்ளோயர் யூஸ் பண்ணி இந்த டஸ்ட்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளோயரை கனெக்ட் பண்ணிட்டேன். மெயினில் கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். சரி, இப்போ ரன் பண்ணுறேன் பாருங்கள். என்னால் ப்ளோயரை ஷூட் பண்ண முடியல. ஸோ அப்படியே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஸ்பீடு ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறேன், கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு சவுண்டு நல்லாவே கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ளோயரோட வால்வு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகும். ஸோ அந்த ஃபேன் உங்களுக்கு ரன் ஆகிறது நல்லாவே தெரியும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் எல்லா சர்வீஸ் சென்டருமே இப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ப்ளோயரை யூஸ் பண்ணி டஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ திரும்பவும் க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். ப்ளோயரை இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ சைடில் க்ளீன் பண்ணுவோம், பார்க்கலாம். ப்ளோயரை ஆன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஃபேன் ரன் ஆகிறது நல்லாவே தெரியும். ப்ளோயர் சவுண்டு அதிகமாக கேட்கும். ஸோ பாருங்கள், அந்த ஃபேனே ரன் ஆகுது. எஸ்எம்பிஎஸ் ஃபேனே பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் அதிகமாக இருக்கிறது தெரியும். ஸோ பாருங்கள், டஸ்ட் அதிகமாக இருக்குது இந்த இடத்துலலாம். கேமராவில் டஸ்ட் அதிகமாக வந்துருச்சு. சரி, இப்போது க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ டஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஃபாஸ்ட்டாக வைக்கிறேன் பாருங்கள். ஸ்பீடு ஃபாஸ்ட்டாக வச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறேன் ப்ளோயரை பார்த்தீங்கன்னா. ஸோ அதிகமாக உங்களுக்கு ரன் ஆகிறது தெரியும்.
ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா சிபி எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க ப்ளோயர் யூஸ் பண்ணி. சரி, ஓகே, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.